Welcome everyone, this is Ansi Kishore. Today we're going to learn collective nouns for birds. For birds, கூட்டமாக பறக்கிறத இங்கிலீஷில் என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னா flock of birds, colony of birds, fleet of birds, parcel of birds, cloud of birds, murmuration அப்படின்னு சொல்லுவாங்க. தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்பீஷீஸில் உள்ள பேர்ட்ஸ் எப்படி கூட்டமாக இருக்கிறது எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். A parliament of owls, pod of pelicans, pride of ostriches, stand or flamboyancy of flamingos, murder of crows, host of sparrows, dole of doves, convocation of eagles, charm of hummingbirds, tidings of magpies, realm of kingfishers, ship of tortoise, rookery of albatross, muster of peacocks, company of parrots. Aviary, a large cage in which birds are kept. Aviary அப்படின்னா என்னென்னா ஒரு பெரிய கூண்டுக்குள்ளால் பறவைகள் அடைப்பட்டிருக்கிறத ஆவியரின்னு சொல்லுவாங்க. இது வாலரி அப்படின்னா என்னென்னா a group of birds kept in an aviary is called a வாலரி. இந்த ஆவியரிக்கு உள்ளால கூட்டமாக பேர்ட்ஸ் இருக்கும்ல, அந்த கூட்டமாக இருக்க பேர்ட்ஸை வாலரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்ன்பில்ஸ் அப்படின்னா என்னென்னா ஒரு அழகான ஒரு பறவை. இந்த பறவை என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஃபார்மர்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட். இது ஏன் ஃபார்மர்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட்னு சொல்கிறாங்கன்னா, பொதுவாகவே எல்லா பறவைகளுமே அதோட எச்சில் ஒரு காடு மொத்தம் பரவி அது புதியான மரங்களை உருவாக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பறவையை பல வகையான புதிய மரங்களை உருவாக்குறதுனால, மரம் செடி கொடிகளை வளர்த்து காடை வளர்க்குறதுனால இந்த பறவைக்கு மட்டும் தனித்துவமான ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அதான் ஃபார்மர்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட், காட்டின் விவசாயி. இந்த மாதிரி இயற்கையை பாதுகாக்கக்கூடிய பறவைங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு நம்மளோட வீட்டு மாடி தோட்டத்துலையோ இல்லைனா பால்கனிலையோ ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி இல்லைனா தானியங்களை போட்டு வைக்கிறதுனால அந்த பறவைகளும் சந்தோஷம் அடையும். நம்மவும் ஏதோ இந்த இயற்கைக்கு நம்மளால் ஒரு உதவியை பண்ணோம் அப்படிங்கிற திருப்தி இருக்கும். தேங்க்யூ ஸோ மச்.